சைனஸ் பிரச்சனை நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த இடம் பூரா அப்படியே வலிக்கிற மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் ஒரே ஒரு வீங்கிக்கும், தலைவலி வரும், சளி பிரச்சனை தினசரி இருக்கிற மாதிரி இருக்கும், வீசிங், ஆஸ்மா இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த மாதிரியான மருத்துவம் எடுத்தாலும் அது ஒரு தோல்வியிலேயே முடிகிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படுது. உணவில் மட்டும்தான் இதை நம்ம சரி பண்ண முடியும், பெர்மனண்ட்டாகவும் சரி பண்ண முடியும். அதுக்கு உடலில் இருக்கக்கூடிய சளி கழிவுகளை அகற்ற மாதிரி, உடலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸை சரி பண்ணுற மாதிரி ஒரு சில உணவுகளை நம்ம தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வர்றப்போ தான் அது நமக்கு முழுமையாக அச்சீவ் பண்ண முடியும். முதல்ல உணவு முறை மாற்றம் அப்படிங்கிறது வரணும். சளியற்ற உணவு முறைகளுக்கு மாறினாலே நமக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸு கிடைக்க ஆரம்பிக்கும். இது முதல் விஷயம். அதுக்கடுத்தது சின்ன சின்ன விரதங்கள். நம்ம எப்போல்லாம் வாய்ப்பு இருக்கோ முறைப்படியான பகுத்தறிவு கொண்ட உண்ணா நோன்பு, ரேஷனல் ஃபாஸ்டிங் நம்ம சேர்த்து பண்ணுறப்போ நமக்கு முழுமையான பலன்கிறது கிடைக்கும். 1 மாதத்துலேருந்து 3 மாதத்துலேயே நமக்கு நிறைய மாற்றம் எடுத்துக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் எல்லாத்தையுமே நம்ம நிறுத்திட்டு ஆரோக்கியமான பழைய நிலைக்கு நம்மளால் கண்டிப்பாக வர முடியும்.